3 நாளாக நல்ல கோல்டு. ஸோ சமையலும் ஒழுங்காக செய்யலை, வீடியோஸும் போட முடியலைங்க, சாரி. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ மார்னிங்கே எழுந்திரிச்சு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா இட்லி, சுண்டல் குழம்பு லஞ்சுக்கும் சேர்த்து வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்தரைச்சி தான் நான் செய்வேன். ஸோ சுண்டல் குழம்பு மதியத்துக்கும் சேர்த்தே வச்சுட்டேன். மதியம் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், இது கூடவே சுண்டல் குழம்பு, வாழைக்காய் வறுவல். 2 நாளாக அப்பப்போ கடையில் சாப்பிட்டனாலையோ என்னமோ வீட்டு சாப்பாடு மேலே அவ்வளோ ஒரு டெம்டிங்காக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி எனக்கு பிடிச்ச மாதிரி சுண்டல் குழம்பு செஞ்சு வாழைக்காய் வறுவல். ரொம்ப காரமாகவும் போட முடியல, எது சாப்பிட்டாலும் ரொம்ப காரமாக இருக்குது, த்ரோட்டெல்லாம் புண்ணாக இருக்கிறனாலையோ என்னமோ. ஸோ ஸ்பைசஸை கொஞ்சம் கம்மியாக சேர்த்து நல்லா சுட சுட இட்லி சுண்டல் குழம்போட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சுங்க. மதியம் லஞ்சுக்கும் ரெடி பண்ணிவிட்டேன். ஸோ இனி இருக்கிற பாத்திரங்களை கழுவிட்டு சின்ன சின்ன வேலைகளை முடிச்சுட்டு இன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க போகிறேன். இன்றைக்கி லஞ்ச் ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.